ஹலோ கைஸ், வெல்கம் பேக் அவர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லெஜெண்டியான சூப்பர் பைக்கான Yamahaவில் R15 வெர்ஷன் 3க்கு ஃபுல் ஆக்சசரிஸ் வந்து லோட் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த வீடியோவில் என்னென்ன லோட் பண்ணியிருக்கோங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா நம்ம போகிற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம இந்த வண்டிக்கு என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் லோட் பண்ணிக்கணுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வைசர் வந்து டபுள் வைசர் வந்து இதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா விங்லைட்டு பார்த்தீங்கன்னா வண்டி கலருக்கு ஏற்ற மாதிரி பிளாக் கலரில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அடுத்து ஹெட்லைட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் டிஆர்எல். இந்த டிஆர்எலுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஹசார்டு வச்சு உங்களுக்கு தனியாக ஸ்விட்ச் எடுத்துருந்தாக்கல, இந்த இடத்துல நம்ம ஸ்விட்ச் வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஸ்விட்ச் வச்சு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் மோட் சேஞ்ச் ஆகிற மாதிரி ஒரு 14 பேட்டர்னில் மோக்ஸி ஹசார்டை வந்து இதில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஃபோக்கஸ் லைட்டுக்காண்டி பிரேக் பிடிச்சா இந்த ரிங்கு வந்து உங்களுக்கு ரெட் கலரில் எரியிற மாதிரியும், பிரைட்டு போட்டாக்கா உங்களுக்கு பிரைட்டு வந்து ஒயிட் வந்து எரியிற மாதிரி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் அப்படி சைடு வந்தீங்கன்னாக்கா சைடு ஃபேரிங் இண்டிகேட்டர் வந்து இதில் 2 சைடு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். சைடு ஃபேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் 2 சைடு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிரர் வந்து ZX மிரர் வந்து இதில் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்ன அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து இண்டிகேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிரர்லேயே அட்டாச் ஆகி வந்துடும். அதாவது 2 சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அண்ட் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிரரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கை வச்சு உள்ளே வந்து மேலே கீழே 360 டிகிரி வந்து உங்களுக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ரிவரை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்காக லிவர் ப்ரொடெக்டர், அது வந்து கார்பன் டிப்பிங்கில் வந்து உங்களுக்கு அழகான ஒரு மோல்டட் ஃபினிஷில் வந்து இதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்ஏஜில் உள்ள மவுண்ட், அதாவது மொபைல் ஹோல்டர் வந்து இதில் எக்ஸ்ட்ராடினரியாக இதில் ஃபிட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மெட்டலு. இந்த மெட்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரி அரௌண்ட் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து உங்களுக்கு சார்ஜிங் டைப்பு. நீங்கள் லாங் டிரைவ் போனீங்கன்னா இருந்தாலும் இதில் சார்ஜ் போட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். இதில் வந்து உங்களுக்கு நல்ல சேஃப்டியாக இருக்கும். மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் பீட்டிங் இருக்கிறனால மொபைல் வந்து கீழே உள்ளதுக்கு சான்ஸே இருக்காது. ஒரு நல்ல ப்ராடக்ட் இது. அண்ட் நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரேசிங் அண்டர்பெல்லி இல்லை எடுத்துகிட்டு ரேசிங் அண்டர்பெல்லி வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி லுக்கை வந்து இது கொடுக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சு உங்களுக்கு லுக் எப்படி இருக்குன்னு பார்க்குறது. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் டெயில்டிடியில் மாட்டியிருக்கோம். மேக்னெட்டிக் டெயில்டிடி வித் இண்டிகேட்டர் பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினி ஸ்ட்ரோப் இண்டிகேட்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளாஷ்ங்கிற ஒரு ஹசார்டை வந்து இதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 64 மோட்ஸ் வரும். இது வந்து 1+1 2 years வாரண்டி வந்து உங்களுக்கு கிளைமில் இருக்கும். அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து R15 வெர்ஷன் 3க்கான ஃபுல் ஆர்டரை வந்து பார்த்துட்டோம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டான வீடியோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார்